சற்று முன்னர் கிடைக்கப்பெற்ற தகவல் ஒன்று மக்களே, 200 ஆண்டுகளுக்கு பிறகு நடக்க போகும் அதிரடி புயல் சம்பவங்களா இதை தான் பார்க்க போறோம். பார்ப்பதற்கு முன்பு இது போன்று வானிலை தொடர்பான தினசரி கூடுதல் நிகழ்வுகளை நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்முடைய தமிழ்நாடு வானிலை அறிக்கை அப்படின்ற யூடியூப் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க மக்களே, இப்ப வீடியோக்குள்ள போகலாம். அதாவது பாத்தீங்கன்னா தமிழகத்தின் பெரும்பாலான மாவட்டங்கள்ல கொட்டி தீர்க்க போகிறது கனமழை. வரக்கூடிய 23 அல்லது 24 தேதிக்கு பிறகு தினசரி அடுத்து வரக்கூடிய நாட்களில் தினசரி பாத்தீங்கன்னா கனமழை, மிக கனமழை, அதி கனமழை அப்படின்றது தான் நடக்க போகிறது. குறிப்பாக மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், வடக்கு மாவட்டங்கள், வடக்கு உட்புற மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒட்டுமொத்தமாக அனைத்து மாவட்டங்களுக்குமே பாத்தீங்கன்னா பரவலானதொரு மழை வாய்ப்பு நிச்சயமாக பிரகாசமாக இருக்கிறது. அதில் எந்த விதமான மாற்று கருத்துமே இல்லை. இன்னொன்று, இந்த காற்று சுழற்சியானது தமிழகம் ஒட்டி வர வாய்ப்புகள் அப்படின்றது பாத்தீங்கன்னா மிகவும் ஒரு பிரகாசமா இருக்கு. ஒருவேளை அந்த காற்று சுழற்சியானது நெருங்கி வரக்கூடிய தருணத்தில் தமிழகத்தின் பெரும்பாலான மாவட்டங்களில் நிச்சயமாக நாம் கன முதல் மிக கனமழை உறுதியாகவே எதிர்பார்க்கலாம். அது மட்டுமல்லாமல் மென்மேலும் தமிழகத்தில் அந்த பருவமழையுடைய தாக்கம் அப்படின்றது தென்மேற்கு பருவமழையின் தாக்கம் வரக்கூடிய வாரங்கள், அடுத்து 3 வாரங்களுக்கு பிறகு நம்முடைய தென்மேற்கு பருவமழையின் விலகல் அப்படின்றது பாத்தீங்கன்னா இருக்கக்கூடும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுகிறது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்முடைய ஒட்டு மொத்தமாக அந்த தென்மேற்கு பருவமழையுடைய தாக்கம் விலகக்கூடிய பட்சத்தில் அந்த தென்மேற்கு பருவமழை விலகும் பொழுது வடகிழக்கு பருவமழையின் இந்த வறண்ட காற்றானது வாடை கிழக்கில் இருந்து வரும். ஓகேவா, வடக்கு மற்றும் கிழக்கில் இருந்து வரும். அப்பொழுது வரக்கூடியதும் மேற்கு காற்றும் மோதி உள் மாவட்டங்களில் மிக ஒரு பரவலான மழையும், அதே போல 25 தேதிக்கு பிறகு பல்வேறு விதமான மாவட்டங்களில் நாம் நிச்சயமாக 100% பலத்த மழையினை நாம் எதிர்பார்க்கலாம். எந்த ஒரு மாவட்டத்தையும் ஒதுக்காமல் இந்த மழையானது பெய்யும் போல் தெரிகிறது. குறிப்பா நம்முடைய தென்கோடி மாவட்டங்களாக இருக்கக்கூடிய நம்முடைய கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி போன்ற மாவட்டங்களிலும் பலத்த மழை வாய்ப்பானது இருக்கிறது. அதே போல நம்முடைய வட மாவட்டங்கள், ஆந்திரா எல்லையோர மாவட்டங்கள், கர்நாடகா எல்லையோர மாவட்டங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒட்டுமொத்தமாகவே பெரும்பாலான மண்டலங்கள்ல மாவட்டங்கள்ல நல்லதொரு மழை வாய்ப்பு இருக்கிறது. அதே போல இந்த முறை லானினோ அப்படின்றதுனால கண்டிப்பா ஒரு நல்லதொரு மழை வாய்ப்பு நிச்சயமாக 100% எதிர்பார்க்கப்படுகிறது. நம்முடைய கடலோர மாவட்டங்களில் இந்த வாட்டி அதிக மழை இருக்கும். உள் மாவட்டங்களை காட்டிலும் வழக்கம் போல கடலோர மாவட்டங்கள்ல இந்த முறையும் ஒரு அதிதீவிர கனமழையானது இருக்கக்கூடும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுகிறது. அதற்கு பிறகு 2ஆம் இடத்தை பாத்தீங்கன்னா நம்முடைய உள் மாவட்டங்கள் நிச்சயம் பெறும். இது போன்று வானிலை தொடர்பான தினசரி நிகழ்வுகள் மற்றும் தகவல்கள் உங்களுக்கு வேணும் நீங்க நினைச்சீங்கன்னா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோ